So again, A, A, B, B, C, K, D, D, E, A, F, F, G, I, H, I, E, J, Ij, K, K, L, L, M, N, N, O, O, P, P, Q, K, Q, U, Kv, R, R, S, S, T, T, U, V, V, W, IV, X, X, Y, E, Z, Z. So இது பிகினருக்கானது. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தமிழ் மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு ஸோ இந்த சவுண்ட் சிஸ்டம் இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டம் தமிழில் ரிலேட் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேவா? தமிழோட சவுண்ட் சிஸ்டம் வேறு, இங்கிலீஷோட சவுண்ட் சிஸ்டம் வேறு. ஓகே, தேங்க்யூ.